welcome to vidya'sview. இன்றைக்கி நம்ம பிரியாணி சமைக்க போகிறோம். இது குக்கிங் வீடியோவாக பண்ணோன்னு நினைக்கல, vlog-ஆ பண்ணோன்னு தான் நினச்சேன். ஆனால் நாங்கள் 2 பேரும் கேமரா ஃப்ரெண்ட்லி எல்லாத்தினால நாங்கள் சரி குக்கிங் வீடியோவே பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். பிரியாணியோட ஃபஸ்ட்டு ப்ராசஸ் பார்த்துட்டிங்கன்னா சிக்கன் மேரினேஷன் பண்ணணும். அதுக்காக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்திருக்கு, சிக்கன் மசாலா எடுத்திருக்கு, அப்புறம் சில்லி பவுடர் எடுத்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கரம் மசாலா போடுறாங்க. இதெல்லாம் குவான்டிட்டியெல்லாம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணணும். அப்புறம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா டர்மரிக் பவுடர் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நட்மக் பவுடர் போட்டிருக்காங்க. நீங்கள் நிறைய செய்கிறதா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நிறைய போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இதெல்லாம் எக்ஸாக்ட் குவான்டிட்டி சொன்னேன்னா நீங்கள் ஒரு சில ஆளுகளுக்கு நிறைய ஸ்பைஸியாக சாப்பிட வேண்டியதாக இருக்கும், இன்னொரு சில ஆளுகளுக்கு கம்மியாக போகணும், மீடியம். அந்த ஸ்பைசஸ் லெவலெல்லாம் நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஒவ்வொரு ஆளுகளை விட்டு இன்னொரு ஆளுகளுக்கு. அதனால் நம்ம எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. இப்போ போடுறது பார்த்துட்டிங்கன்னா சின்னமன் பவுடரு, அது நல்ல ஸ்மெல் கிடைக்கும் அதுக்கு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கொரியாண்டர் பவுடர் போட்டுட்டாங்க. அப்புறம் சால்ட்டும் பார்த்திங்கன்னா அப்படி தான், எல்லாருமே ஒரே மாதிரி சால்ட்டு பிடிக்காது. ஒரு சில ஆளுகளுக்கு கம்மியாக வேணும், ஒரு சில ஆளுகளுக்கு ஜாஸ்தி வேணும், அந்த மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் அளவாக தான் போடணும், ரொம்பலாம் போட மாட்டேன். பட் ஆனால் நான்வெஜ்னால் கொஞ்சம் ஜாஸ்தி போட வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காடமம் அண்ட் க்ளவுஸ் எடுக்கிறாங்க. இது ரெண்டும் சேர்த்து இடிச்சிட்டு தான் அதில் போடுவாங்க. கொஞ்சம் அந்த ஸ்மெல்லெல்லாம் நல்லா வெளியே வர்றதுக்கும் அதுக்கு அந்த சிக்கன்லலாம் அந்த பிடிக்கிறதுக்காக அது கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணும். அதெல்லாம் அதில் மிக்ஸ் பண்ணி போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாரு, அப்புறம் ஒரு 2-3 பேலீஸு, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான். உங்களுக்கு ரொம்ப இதோட அந்த கரம் மசாலா அந்த இதெல்லாம் ஸ்மெல்லெல்லாம் அந்த அளவுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் கம்மியாக கூட குட்டி குட்டியாக கூட போட்டிருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பார்க்கும் எப்படி அந்த பேட்டர் ரைட்டாக மிக்ஸ் ஆகிருக்கா எல்லா பொடியும் அப்படின்னா. கொஞ்சம் கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் ஆயில் ஊற்றி அப்படியே அதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லெமன் புழிஞ்சு கொடுத்துக்கோங்க. லெமன் கொஞ்சம் கூட சிக்கனை நல்லா சாஃப்ட் பண்ணுவாங்க. இப்போ பேட்டர்லாம் ரெடி ஆகிடுச்சு, நமக்கு நல்லா அது மிக்ஸ் பண்ணி நல்லா பாகமாக இருக்குது. இப்போ சிக்கன் போட்டுட்டு ஒன்றா போட்டு அதில் மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கலாம். எல்லாமே உள்ளே போகிற அளவுக்கு எடுத்துருக்கலாம். இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொரியாண்டர் லீவ்ஸும் அப்புறம் ஒரு கொஞ்சம் பச்சை மிளகா எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க கொஞ்சம் நேரம். நீங்கள் எவ்வளோ நேரம் முடியுமோ அது பெட்டரு. நாங்கள்லாம் முன்னாடி நாளைக்கு சிக்கன் செய்கிறேன்னா இன்றைக்கி நைட்டே இது பேட்டர்லாம் ரெடி பண்ணி உள்ளே எடுத்து வச்சிடும். அப்புறம் காலையில் எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் கேர்டு ஊற்றிட்டு அது கொஞ்சம் அப்படியே வச்சிடும், கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆனியன் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது ஆனியன் ஃப்ரை பண்ணுறது நமக்கு தம் போடுறதுக்காக எப்படியே ஆனியன் ஃப்ரை பண்ணி முடித்தாச்சு. அப்புறம் கொஞ்சம் ஆனியன் ஃப்ரை அதிலேருந்து எடுத்து நம்ம அந்த பேட்டரில் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். அந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த இதில் இப்போ நம்ம ஆனியன் எல்லாம் அதில் மிக்ஸ் பண்ணியாச்சு. சிக்கனில் ஆனியன் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் நம்ம இனி சிக்கன் ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரைனால் நம்ம ரொம்ப டீப் ஃப்ரையெல்லாம் பண்ணுறதில்ல. கொஞ்சமாக கொஞ்சமாக கீ ஊற்றி அதில் சும்மா அந்த சிக்கன் மட்டும் போட்டுட்டு நார்மலாக நம்ம ஃப்ரை பண்ணுற மாதிரி தான் கொஞ்சம் நேரம் அது ஃப்ரை பண்ணி எடுக்கும். சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு சைடில் அப்படியே வேகும்போது நம்மளை சைடில் நான் ஆல்ரெடி தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இந்த தண்ணி சிம்மில் போட்டு அது கொதிக்கிறதுக்கு வச்சுருந்தேன். ஸோ அது கொதிக்க ஆரம்பித்ததுமே நம்ம அதில் காடமம் போட்டேன். அதுக்கப்புறம் ஜாவித்ரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா பேலீஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா க்ளவுஸு, இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் அது கொதிக்கிறதுக்குள்ளே அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சால்ட்டு போடணும். சால்ட்டு அப்புறம் கீ போடணும். இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். ரைஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம குவான்டிட்டியெல்லாம் சொன்னேன்னா அது எப்படி உங்களுக்கு அது ரீச் ஆகும்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் நமக்கு என்ன தம்னா நம்ம குக்கர்னால் தான் அது எக்ஸாக்ட் இவ்வளோ கிளாஸ்க்கு இவ்வளோ அரிசிக்கு இவ்வளோ தண்ணி அப்படியெல்லாம் சொல்லணும். இது எப்படி இருந்தாலும் நம்ம கொதிச்சுட்டு அது தண்ணி வடிச்சுட்டு தான் எடுக்கணும். ஸோ அதனால் நம்ம ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நான் பாஸ்மதி ரைஸ் தான் பிரியாணிக்கு பாஸ்மதி ரைஸ் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா ஸ்மெல்லாகவும் அது நல்லாயிருக்கும்.
ஸோ வந்துட்டு நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ் வாங்கிக்கோங்க. ஏன்னா தம் பிரியாணிக்கு அதுதான் கொஞ்சம் கூட நல்லாயிருக்கும் ஜீரக சாம்பார் ரைஸ் விட. இதில் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான ஒரு இடம் இது தான். இது என்னென்னா நீங்கள் அங்கே ரைஸ் போட்டதுமே நீங்கள் வந்துட்டு இங்கே வந்து தம்முக்கு ரெடி பண்ணி வைக்கணும். ஏன்னா ரைஸ் எடுத்ததுக்கப்புறம் தம்மு போடுறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருச்சுன்னா, இந்த சிக்கன் எல்லாம் நீங்கள் கீழே வைக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சிருச்சுன்னா ரைஸ் வந்து குழஞ்சிடும். ஸோ அது ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ரைஸ் ஆகிறதுக்குள்ளே ஒரு 5 நிமிஷம் தான் ரைஸ் வேக வேண்டிய டைம் எடுக்கும். ஏன்னா ஒரு 75% தான் நம்ம குக் பண்ணுவேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு இது பண்ணணும். இதில் வந்து இப்போ நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ண சிக்கன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு மின்ட் லீவ்ஸ் தான் போடணும். ஆனால் மின்ட் லீவ்ஸ் கிடைக்கல, அதனால ட்ரை மின்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ஆனியன் போட்டிருக்கு. இதெல்லாம் போட்டுட்டு நம்ம ஆல்ரெடி இப்போ செட் ஆயாச்சு. அதுக்குள்ளே நம்மளோட ரைஸ் வெந்திருக்கும். ரைஸ் 5 நிமிஷம் தான் வேகணும். ஆனால் ஒரு 75% தான் குக் ஆகணும். ஸோ அப்படியே நம்ம ட்ரை பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு இருக்கு, தம் போட்டுட்டு இருக்கு. தம் போடுறதுக்கு நீங்கள் வந்து கீ எடுத்து வச்சுருக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரை ஆனியன்ஸ் இதெல்லாம் நீங்கள் போடணும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரை மின்ட் போட்டிருக்கு. ட்ரை மின்ட் இல்லைன்னா கூட நீங்கள் நார்மல் மின்ட் லீவ்ஸ் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அதை விட அதுதான் நல்லாயிருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது போட்டாச்சு, அவ்வளோதான். இது வந்துட்டு கொஞ்சம் கரம் மசாலா போடுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீ போடுறது, அப்படியே ஃபஸ்ட்டு லேயர் முடிக்கும். அப்புறம் மறுபடியும் ரைஸ் போட்டுட்டு மறுபடியும் லேயர் போட்டுட்டு இது வந்து நீங்கள் எப்படியும் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு சிக்கன் ஃபுல்லாக கீழே வைக்க வேண்டாம்னா சிக்கன் வந்துட்டு இப்போது இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ரைஸ் போட்டு அதுக்கு மேலே சிக்கன் வச்சுட்டு கூட பண்ணலாம். அது இல்லை அவங்களோட இஷ்டம். நாங்கள் எப்போவுமே கீழே தான் சிக்கன் ஃபுல்லாக வைக்கும். அப்படின்னா ரைஸை கருகாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் சிக்கன் கீழே அப்படியே கவர் பண்ணிவிடும் அந்த பேனோட கீழே ஃபுல்லாகவே. ஸோ அதுதான் கொஞ்சம் கூட எனக்கு கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகிருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கிரேவி மிச்சம் இருக்கும்ல, அது வந்துட்டு இடையில போட்டு விட்டேன்னா கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு இடையில மிக்ஸ் பண்ணும்போது அந்த மசாலா எல்லாம் எல்லா ரைஸிலும் பிடிச்சி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு தவா வந்து சூடு பண்ணதுக்கப்புறம் அது கொஞ்சம் சூடு பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இங்கே வந்து இந்த நம்ம தம் போட்டு வச்சது வந்துட்டு கவர் பண்ணுறேன். சில்வர் ஃபாயில் தான் எடுத்து கவர் பண்ணுறேன். நீங்கள் சில்வர் ஃபாயில் இல்லைன்னா மைதா கூட வச்சு ஒட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இங்கே ஈஸியாக இருக்குது இதுன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணுறாங்க. ஸோ இப்போ தவா ஹீட் ஆனதுமே ஒரு 10 மினிட்ஸ் ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே வச்சுட்டு நாங்கள் அதில் மேலே ஒரு வெயிட் வைக்கும். ஏதாவது ஒரு வெயிட் வீட்டில் ஏதாவது இருந்துச்சுன்னா அது வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு அந்த ஃப்ளேம் வந்துட்டு ரொம்ப லோ பண்ணி வைக்கணும். இப்போ தம் ரெடி ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் 1 hour, ஒரு 45 minutes to 1 hour நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ தம் ரெடி ஆகிடுச்சு, ஓப்பன் பண்ணியாச்சு. சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. இது வந்து எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்கிறது தான். சரி, ஓகே, நான் அது ஒன்று வீடியோ எடுத்து அனுப்பலாம் அப்படின்னு வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு தான் வீடியோ எடுத்தேன். இதில் வந்து நாங்கள் கலர் எதுவுமே போடலை, அதனால தான் மேலெல்லாம் ஒயிட்டாக இருக்குது. இனி வந்து மிக்ஸ் பண்ணி மேலே எடுக்கும்போது அப்படியே அந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி ஆட்டோமேட்டிக்காக அந்த மசாலாவோட கலரே அதில் பிடிச்சிருக்கும். நம்ம அடிக்கடி வீட்டிலலாம் செய்யும்போது கலர்லாம் போடாமல் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். அப்படியே மிக்ஸ் பண்ணும்போது பாருங்கள், அதோட ரைஸோட டெக்ஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குது. எதுவுமே உடையலை, நல்லா வந்திருக்கு. நீங்கள் ரைஸ் எல்லாம் அந்த குக் பண்ணும்போதே கவனிச்சுக்கோங்க, ஏதாவது கம்மியாக குக் ஆகிருக்கா இல்லை ஜாஸ்தி குக் ஆகிருக்காங்கலாம். அப்படியே சிக்கன் எல்லாம் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள் அந்த பிக்சரில். இப்போ ரைஸு அந்த மசாலா கூட எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. நல்லா டேஸ்டியாக இருக்கும் இந்த பிரியாணி சாப்பிட்றதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.